ஜாக்கி ஊர்ல அவங்க வீட்டுல விட்டா, மாமியார் வீட்டுல விட்டாச்சு, ஹாஸ்டல்ல விட்டாச்சு. இப்ப நம்ம வந்து தீபாவளி செலிப்ரேஷனா இல்ல, தீபாவளி எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சொந்த ஊருக்கு போறோம். அதாவது இவங்க அம்மாவை பார்க்க போறோம். எங்க அம்மாலும் டிக்கெட் வாங்கிட்டாங்க, அதனால இவங்க அம்மாவை பார்க்க போறோம். அங்க நம்ம ஊருக்கு போயிட்டு வருவோம். நம்ம ஒரு 2-3 நாள் கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால ஊருக்கு போறோம். போயிட்டு வருவோமா. இப்போ நம்ம வந்து முதல்ல வடை சாப்பிடுறோம். இன்னைக்கு வந்து குபேர பூஜை செய்யல, வடை போட்டுருந்தேன். அந்த வடையை இப்போ எல்லாரும் சாப்பிடுறோம். பாயாசம் இருக்குது, எல்லாம் இருக்கு. வாங்க சாப்பிடுவோம். ஆமா சார், வடை சாப்பிடுவோம். தோசை கடையில் தோசை பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கடும் டீ, சாருங்களுக்கு வந்து காஃபி. இப்போ வந்து வாழைப்பூ வடை வாங்க போயிருக்கிறா, வருவா. சிவா, வாழைப்பூ வடையும் வேற என்ன வாங்க போயிருக்க? சூப்பரா இருக்கும்மா. கேடு இது அழகா இருக்கு. நம்ம விக்கிரவாண்டி தாண்டி போனோம், விழுப்புரம் நாங்க வந்து காலை உணவு அருந்திட்டோம். வீடியோ எடுக்க மறந்துட்டோம். பூரிய பார்த்தோன்னே அப்படி இருந்துச்சு. நான் சிவா வந்து ஆனியன் தோசை சாப்பிட்டா, சூப்பர் அடையாறு தானே, வேறாந்த பவன் அடையாரா. ஆனா காசு தகுந்தாப்புல சாப்பிடும். என்ன ஆமா, 3 பேர் இத்தனைக்கும் ஒவ்வொரு பூரி செட்டு தான் சாப்பிட்டுருக்கேன். நான் வந்து நான் சொன்னேன், அங்க நல்லா இருந்துச்சு தோசை, ராகி தோசை எல்லாம் இருந்துச்சு. பரவாயில்ல, ஓகே, வாங்க போவோம். எந்த ஊருதே மழை பெய்யுது நல்லா. அரசனூர் வர்றோமோ இல்லையா, அது 2வது விஷயம். அதாவது காலை சாப்பாடு, டிஃபனு, டீ, காஃபி, ஸ்நாக்ஸ், பிரேக்ஸ். இப்போ நெக்ஸ்ட் நாங்கள் அஸ்வின்ஸ் வந்திருக்கோம். நாங்கள் கதவை 6 தடவை கார்ல ஏறி இறங்கி ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம். எங்க சம்பாத்தியம் பூரா இதுல இப்படி கரைஞ்சிருது. சம்பாதிக்கணும், அனுபவிக்கணும், அதுதான் வாழ்க்கை. வாங்க போவோம். கருத்து சொல்லியிருக்கேன், கைத்தட்டு. வெரி குட். இனி எங்கதான் கூட்டு போயிருக்கீங்க நீங்க? திருச்சிக்கு போயிட்டு வந்தோம்ல, தெய்வம் யாரோ வந்திருக்கு. செந்தூர் மாமா, நானே, அக்கா, அது எல்லாம் போயிட்டு வரல சாப்பிட்டு. என்ன எங்க இருக்கீங்க? இது வந்து கோவில்பட்டி, என்னோட ஊரு, சொந்த ஊரு, மண்ணடி. சரி, அப்ப இவ்வளவு இறக்கி விடுங்க, போவோமா? என் பிறந்த மண் இது. எங்க ஊர் கிட்ட வந்துட்டோம், அதாவது கடைநல்லூர் பக்கத்துல வந்துட்டோம். இப்போ வந்து இங்க வந்து டீ குடிக்க வந்திருக்கிறோம். மழை வந்துருச்சு. எங்க ஊருக்கு வந்தாதான் ஒரு காத்து. என்ன ஊரோ உங்க ஊர்லாம். டீ அண்ட் அல்வா.
எல்லாம் செஞ்சாச்சு. கொஞ்சம் நேரம் செஞ்ச உடம்பெல்லாம் போயிடுச்சாச்சு. இது வெடிக்கிடும். இல்ல வாய்க்கால்